தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். குளிர்காலம் ஆரம்பிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு ஜலதோஷம், இருமல் இதெல்லாம் வர்றது சர்வசாதாரணமான ஒண்ணுதான். கசாயம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க. ஆனா மிட்டாய் வடிவத்துல கசாயத்தை கொடுத்தா கண்டிப்பா குடிப்பாங்கல்ல. சோ இருமல் மிட்டாய் எப்படி வீட்லயே செய்யறது அப்படிங்கறத தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த இருமல் மிட்டாய் செய்யறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் சித்தரத்தை. இந்த சித்தரத்தை நம்மளுக்கு சளி சரியா போனதுக்கு அப்புறம் வர வறட்டு இருமலை கூட ஈஸியாவே குணப்படுத்தும். இந்த சித்தரத்தைய நம்ம ஒரு உரல் வச்சு நல்லா இடிச்சிட்டு அதற்கப்புறமா மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு பவுடர் ஆயிரும். அதற்கப்புறம் ஒரு ஜல்லடையில அதை லேசா நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிடலாம். அதற்கப்புறமா நம்ம இருமல் மிட்டாய் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம அரைச்சு வச்சிருக்கிற அந்த ஜலிச்சு வச்சிருக்கிற சித்தரத்தை பொடியவும் இதுல எடுத்துக்கிறோம். ஸோ இதுல நான் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன்னா, இஞ்சி எடுத்திருக்கிறேன், அதற்கப்புறம் வெத்தலை ஒரு 4 வெத்தலை, அதுக்கப்புறம் துளசி ஒரு 4 ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு எடுத்திருக்கிறேன், ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியா வெட்டி அதை எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜார்ல, நீங்க சித்தரத்தை அடிச்சிங்கல்ல அந்த மிக்சி ஜார்லயே போட்டு லேசா அரைச்சுக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் தண்ணி ஊத்தி நல்லா ஃபைனா அரைச்சதுக்கு அப்புறமா அதை ஒரு வடிகட்டியில வடிகட்டிக்கோங்க. ஸோ வடிகட்டியில அதை நல்லா அழுத்தி விட்டு வடிகட்டிட்டீங்கன்னா அதனுடைய சாறு எல்லாமே இறங்கிடும். ஸோ இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கிற இந்த சித்தரத்தை பொடியவும் இந்த எலுமிச்சம்பழத்தையும் கலக்கணும். ஸோ எலுமிச்சம்பழத்துல விதையை எடுத்துட்டு அதை நல்லா அழுத்தி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இப்போ அரை எலுமிச்சம்பழத்தை நம்ம இதுல பிழிஞ்சிருக்கோம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சித்தரத்தை பொடி 1 ஸ்பூன் அளவிற்கு இருக்கு. இந்த சித்தரத்தை பொடியவும் இதுல நம்ம கலக்கிடுறோம். சித்தரத்தைய நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப காட்டமா இருக்கும். கண்டிப்பா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ பாருங்க, தேவையான ஒரு கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க. ஸோ இதை மிட்டாய் மாதிரி நம்ம மாத்திடலாம். அதற்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கோங்க. நான் 1/2 கப் ஜீனி எடுத்திருக்கிறேன். இந்த 1/2 கப் ஜீனிய லோ ஃப்ளேம்ல அடுப்பை வச்சுட்டு லேசா வறுக்கணும். எதனால அப்படின்னா நமக்கு மிட்டாய் பிரவுன் கலர்ல வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதனால அந்த ஜீனி லைட்டா கேரமலைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும், அதாவது லைட்டா பிரவுன் கலர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பக்குவத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த 1/4 கப் இருக்கும் இந்த மூலிகை சாறு. நம்ம 1/2 கப் ஜீனினா 1/4 கப்புக்கு மூலிகை சாறு. இதை இதுல கலந்துட்டு அடுப்பை சிம்லையே வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் நிப்பாட்டாம. அப்பதான் அந்த ஜீனி நல்லா கரையும். ஸோ பாருங்க, இவ்வளோ ஸ்பீடா நீங்க கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஜீனி நல்லா நுரைச்சு வர ஆரம்பிக்கும். பாருங்க, நுரைச்சு வருது. ஆனா இன்னமும் இப்போ தேன் பக்குவத்துக்கு வந்திருக்கு. இதற்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும். அடுத்த ஸ்டேஜ் வந்த உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மிட்டாய் ஊத்த ஆரம்பிக்கணும். ஸோ அதனால ஊத்துறதுக்கு பிளேட் ரெடி பண்ணி வச்சிடலாம். அதற்கு ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்ல நம்ம சுகர் கோட் பண்ணணும். அதனால ஒரு 3 ஸ்பூன் அளவிற்கு சுகரை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்ப சுகரை நல்லா பவுடர் பண்ணியாச்சு. ஸோ இந்த பிளேட்ல ஒரு 4 சொட்டு நெய் விட்டுக்கோங்க. எதுக்காகனா நம்ம ஊத்துற மிட்டாய் ஒட்டாம வரணும். அதுக்கப்புறம் நெய்யை பிளேட்டோட எல்லா பக்கமும் நல்லா தடவி விடுங்க. நல்லா தடவி விட்டதுக்கு அப்புறமா நீங்க இந்த சுகர் பவுடர் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த பவுடரை அந்த பிளேட்ல ஒண்ணு போல தூவி விடுங்க. எதுக்காகனா நம்ம மிட்டாய் ஊத்துனதுக்கு அப்புறமா மிட்டாயை எடுத்து ஸ்டோர் பண்ணுவோம். அப்போ ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்க கூடாது. அதனால அடியில சுகர் கோட்டட் இருந்ததுன்னா மிட்டாய் ஒட்டாது. இப்போ பாருங்க, நல்லா திக்கா ஆயிடுச்சு. ஸோ இது கரெக்டான பக்குவமானு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பக்கத்துல ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. இதை எடுத்து நீங்க அந்த தண்ணியில ஊத்துனீங்கன்னா பாருங்க, உருண்டை உருண்டையா தனித்தனியா வரும். தண்ணியில கரையாது. இப்போ நீங்க தண்ணியில இதை எடுத்து கையில வச்சு பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஜவ்வு மிட்டாய் நமக்கு அமுக்க வரும்ல. ஸோ அந்த மாதிரி ஒண்ணு போல திரண்டு வரும். பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், கையில ஒட்டாம நல்ல ஜவ்வு மிட்டாய் மாதிரி வந்துடும். ஸோ இது சரியான பக்குவம். இந்த பக்குவத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு அதை தனியா எடுத்து ஒரு ஸ்பூன்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பிளேட்ல
குட்டி குட்டியா ரவுண்ட் ரவுண்டா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம ஊத்துங்க. இப்ப பாருங்க நம்ம சூப்பரா ஊத்திட்டோம். இது வந்து ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். 1 ஹவர்ல அது நல்லாவே காஞ்சிரும். இது வந்து நீங்க வேகமா ஊத்தி முடிக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா கரண்டி எல்லாமே சேர்ந்து நல்லா ஒட்டிக்கிடும், ஊத்த முடியாது. ஸோ உடனே இம்மீடியட்டா ஊத்தி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு லேசா நெம்பி விட்டீங்க அப்படின்னாவே அழகா மிட்டாய் வந்து வந்துரும் எடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம அடியில வந்து சுகர் கோட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க எந்த கண்டெய்னர்ல வேணுமோ அதுல ஒண்ணு மேல ஒண்ணா அந்த சுகர் கோட்டிங் அடியில வர்ற மாதிரி வச்சிட்டீங்கன்னா சூப்பரா மிட்டாய் வந்து ரெடி ஆயிடும். ஸோ பாருங்க, பார்க்கிறதுக்கு எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்க குழந்தைங்களுக்கு இருமல் வரும்பொழுது கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வாயில ஒதுக்கிக்கிட்டே அவங்க வாட்டுக்கு அவங்களுடைய அன்றாட வேலைய பார்க்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமா கரைய கரைய அந்த இஞ்சியோட காட்டம், சித்திரத்தையோட காட்டம், வெத்தலையோட காட்டம் எல்லாமுமே அவங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து ரொம்ப ருசியா இருக்கும் இனிப்போட சேர்ந்து சாப்பிடும் பொழுது. ஸோ கண்டிப்பா நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த மிட்டாய் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு இருமலுக்கு உகந்த ஒரு சூப்பரான மிட்டாய் இந்த வீடியோல ரெடி பண்ணிட்டோம். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு நம்ம சேனலோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.